Hi friends, welcome to VividTech. உங்கள் ஆண்ட்ராய்ட் மொபைலில் சவுண்ட் சம்மந்தமாக ஏதாவது ப்ராப்ளம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அதாவது உங்கள் மொபைலில் வந்து சவுண்ட் வந்து வெளியே வரவே மாட்டேங்குதா? அதாவது இன்கமிங் கால் சவுண்ட் ஆகட்டும், இல்லாட்டி ஏதாவது ஒரு மியூசிக், ஸோ இந்த சவுண்டுமே வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ உங்கள் ஆண்ட்ராய்ட் மொபைலில் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களாச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த சவுண்ட் சம்மந்தமான ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். இத்தனை நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்களா? நான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்த்துள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மொபைலை வந்து ஒருக்க ரீஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஒன்றாகுன்னு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுறதன் மூலமாகவே நம்ம மொபைலில் சில ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படியும் சால்வ் ஆகாட்டி உங்கள் மொபைலை வந்து செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணிட்டதில் சவுண்ட்ஸ்னு பாருங்கள் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே வந்து நம்ம மீடியாட ரிங்கிங் டோன் எல்லாம் கோல்ஸ்ட சவுண்ட் வந்து கண்ட்ரோல் வந்து இந்த இடத்துல இருக்கும். ஸோ இதில் வந்து சவுண்ட் எல்லாமே நீங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்களா அப்படின்றது வந்து ஒருத்தருக்கு செக் பண்ணிக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த இடத்துல ரொம்ப குறைவாக வச்சுட்டுமே நம்ம சவுண்ட் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்றதுக்கும் சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதையும் செக் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல ரிங்கிங் டோன் சவுண்ட் அதெல்லாம் எப்போயுமே நீங்கள் வந்து ரிங் டோனுக்கு போட்டிருக்கீங்கன்னா பாருங்கள். சம்டைம்ஸ் இந்த இடத்துல நான் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்கு நம்ம போட்டிருப்போமா இருந்தாலுமே சவுண்ட் எதுவுமே வராது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்ப்போம் வந்து சிஸ்டம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கொடுத்துட்டு இதில் சாஃப்ட்வேர் அப்படின்ற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் மொபைல் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் எதுவும் வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணி சாஃப்ட்வேர் அப்டேட் எதுவும் வந்திருக்குமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் வந்து நீங்கள் இந்த அப்டேட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்பையும் உங்கள் மொபைலில் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்பையும் சால்வ் ஆகாட்டி நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் சிஸ்டம் அப்படின்ற ஆப்ஷனில் பார்ப்போமா இருந்துச்சுன்னா ரீசெட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து ரொம்பவுமே கவனமாக கொடுத்துக்கொள்ளுங்க. ரீசெட் ஆல் செட்டிங்ஸ். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் உள்ள செட்டிங்ஸை வந்து ரீசெட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து பர்சனல் டேட்டா எதுவுமே அழியாது, செட்டிங்ஸ் மட்டும்தான் இரேஸ் ஆகும். ஸோ உங்கள் மொபைலில் வந்து இதை கொடுத்தது அப்புறமா வந்து எல்லாமே டிஃபால்ட் செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிரும். அப்படி சேஞ்ச் ஆகுன அப்புறமா வந்து நீங்கள் உங்கள் மொபைலை வந்து ஒரு ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவுமே கவனமாக ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் அப்படின்றத கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் மொபைலில் ட்ரை பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக வந்து உங்கள் மொபைலில் வந்து சவுண்ட் வந்து ஒர்க் ஆகாத ப்ராப்ளம் வந்து உங்களால் சால்வ் பண்ணிக்கொள்ள முடியும். அதோட எந்த ஸ்டெப்பில் வந்து உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகுச்சு அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கொள்கிறேன். ஸோ இது போல் நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கிங் போட்டுக்கொள்ளுங்கள். தேங்க்யூ.